யூகேல நவம்பர் 5th அன்னைக்கு பான்ஃபயர் நைட்னு ஒரு ஸ்பெஷல் செலிப்ரேஷன் இருக்கு. அது கை ஃபாக்ஸ் நைட்னு சொல்லுவாங்க. பிகாஸ் கை ஃபாக்ஸ்னு ஒருத்தர் 17th செஞ்சுரியில அந்த காலத்துல இருந்த கிங்கான ஜேம்ஸ் ஒன்னை வந்து கொலை பண்றதுக்காக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை வந்து பாம்பு வைக்கணும்னு ட்ரை பண்ணாரு. பட் அந்த பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அதை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் எவ்ரி நவம்பர் 5th அன்னைக்கு இந்த மாதிரி ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே பீச் சைடில் தான் ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த டைமில் கடையிலலாம் வெடி வைப்பாங்க. நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் ஈவினிங் 6 o'clock அப்புறம் வாங்க முடியாது. இந்த ஃபயர் ஒர்க்ஸை பக்கத்துக்கு செம கூட்டம் வந்துருந்துச்சு. நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க வேறு.